Volkswagen Jetta ஸ்பேர்ஸ் தேடிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. 2015 ஆட்டோமேட்டிக்கு டீசல் ஃபேஸ் லிஃப்ட் வேரியண்ட்டுங்க. எல்லா ஸ்பேர் நம்மகிட்ட இருக்குது. ஹெட்லைட்லேருந்து டெயில் லைட் வரைக்கும், இன்ஜின் ஐட்டம், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனு, டேஷ்போர்டு, ஏர் பேகு, எலக்ட்ரானிக் சீட்ஸு, ஏசி கண்ட்ரோல் யூனிட்டு, அலாய் வீல் எல்லாமே இருக்குதுங்க. ஒரு வண்டி இல்லை, 4 வண்டி இருக்குது. 3 ஆட்டோமேட்டிக்கு, 1 மேனுவல். என்ன ஸ்பேர் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மகிட்டே ஒர்க் ஷாப்பும் இருக்குது. வேணும்னா மாட்டியும் கொடுத்துடலாம். மேலே கான்டாக்ட் நம்பர் தரேன், கூப்பிட்டு ஸ்பேர் அவைலபிலிட்டி மட்டும் கேட்டு வாங்க. நம்மகிட்டே மாட்டிக்கலாம். ஓட்டி பார்த்து காசு கொடுங்க போதும். எல்லா ஸ்பேரும் தராங்க. என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. ஜெட்டா மட்டும் இல்லை, எல்லா வண்டிக்கும் இருக்குது. நம்மகிட்ட வாங்க. வண்டியோட ஃபுல் ரன்னிங் வீடியோ கடைசியில் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஃபுல் ரன்னிங் வண்டி, ஒரு எரர் கிடையாதுங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. அதர் ரெஜிஸ்ட்ரேஷன் 3000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்த வண்டி. நம்ம பேஜ் ஜிடி ஆட்டோ பார்ட்ஸுங்க, ஞாபகம் வச்சுங்க. ஜிடி ஆட்டோ பார்ட்ஸ் வரும்போது மேலே இருக்கிற நம்பருக்கு ஒரு ஃபோன் பண்ணி என்ன ஸ்பேர் வேணும் அவைலபிலிட்டி மட்டும் செக் பண்ணிட்டு வாங்க. எல்லா ஸ்பேரும் தரேன். தேங்க்ஸுங்க.